எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சுமிதன் சக்தி சேனல். இன்னைக்கு பார்க்க போற வீடியோ பரோட்டா சேலஞ்ச். அது யார் சொன்னாங்க? விமல் ராஜன்றவங்க ஹாலுக்கு வந்து 15 பரோட்டா எடுத்துக்க சொன்னாங்க. அத பிச்சு போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், முன்னாடியே பிச்சு போட்டுட்டோம். இதுல யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்க? சேலஞ்ச். இந்த வாட்டி நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன். சாப்பிடலாமா? எஸ், லெட்ஸ் கோ. கெட் ரெடி. இது சொன்ன விமல் ராஜ், நாங்க சாப்பிடுறது நீங்க சாப்பிடுறது. ஆமா ஆமா. இப்போ சாப்பிட போறோம். 3 2 1 கோ. என்னதான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் சாப்பிட்ற ருசி வராது. அதனால தான் கடையில் வாங்கலை, வீட்லேயே செய்ய வச்சுட்டேன். செய்ய வச்சுட்டேன்னா நானும் செஞ்சேன் கூட. நல்லா இருக்குதா? கஷ்டப்பட்டு நின்று ரொம்ப நேரமா மாவு பிசைஞ்சு அப்புறம் சப்பாத்தின்ற பரோட்டா பதத்துல எல்லாம் செஞ்சு ஊட்டி ஊட்டி வச்சேன். சப்பாத்தி வந்து சுட்டு சுட்டு ஹாட் பாக்ஸ்ல போட்டு போட்டு வச்சேன். ஆனா ரொம்ப கஷ்டம் தான் பரோட்டா செய்யறது. ரொம்ப நேரம் நின்று செய்யணும். அதோட கஷ்டமா தெரியுமா? பரோட்டா சுடுறது அதோட பெரிய கஷ்டமா இல்லை, பரோட்டா தட்டுறது. ரொம்ப கொதிக்க இருந்துச்சு தட்டும்போது மட்டும். இப்படி தட்டக்கூட நல்லா சாப்பிட்டு வர்றதுக்கு எப்படி தான் மாஸ்டர்லாம் தட்டுறான்னு தெரியல. தட்டக்குள்ள தான் தெரியுது எவ்வளோ சூடு, கை சூடுதுன்னு. என்னதான் வேறு என்னதான் பரோட்டா செஞ்சாலும் அதுக்கு இதுலேயே சிக்கன் குருமா ஊற்றி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அடிப்பொலி பரோட்டா அண்ட் சிக்கன் கிரேவி. வாவ். நான் வந்து நார்மலாக பரோட்டா சாப்பிட்டேன். கடையில் இருந்து வாங்கிட்டு வந்தேன். மினிமம் நான் சாப்பிட்ற பரோட்டாவே 2 தான். அப்படியே மிஞ்சி போனால் 3 சாப்பிடுவேன். ஆஹா, நாம் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், இவங்க செய்ய சொல்கிறாங்க, அவங்களுக்கோசம் செய்கிற ஆடியன்ஸ் சொல்கிறோம். ஆமாம். இதில் என்ன கேட்குறாங்க தெரியுமா? என்ன கேட்குறாங்க? வீடியோ போடணும் நல்லா சாப்பிட்றல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாப்பிட்ற கஷ்டம் நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு. மக்கள் நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் நாங்கள் அதை செஞ்சு உங்களுக்காக நாங்கள் சாப்பிட்டு காமிக்கிறோம். ஆமாம். பட் ஆனால் நீங்கள் இவ்வளோ சாப்பிட்றீங்க, அப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக கிடையாது. அதுதான் ஆசைங்க சாப்பிட்றதும் இவ்வளோ சாப்பிட்டே ஆகணும்னு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஒரே மிட்டாய் சாப்பிட்டாலும் அது ரொம்பவே ஒரு சைடில் பார்த்தா டேஞ்சர். அது அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. ஆமாம், அளவுக்கு மீறி சாப்பிட்டாலும் நெஞ்சு அடைச்சிருமா. அதுக்காகவே எங்கள் மாமனார் வந்து, எங்கள் மாமனாரில் என்னோட மாமனார் திட்டுவார் எங்களை, பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு. அளவு மீறி சாப்பிட போகும்போது என்ன ஆகிடும், அந்த மாதிரி ஆகிடும். ஆமாம் ஆமாம். சூப்பராக இருக்குது. சூப்பராக தான் இருக்குது. சாப்பிட்றது சிக்கன் கூட எப்படி சூப்பர் இல்லாமல் இருக்கும். அது கிரேவி காரசாரமாக எம்மி.
பரோட்டா போட்டியெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க, அது எப்படி இருக்கும்? ஐயோ முடியாது. எங்கள் தானே மீடியம் காரம், கடையில் ரொம்ப காரமாக இருக்குல்ல, இது எதுவும் இல்லை. இருக்கிறதுல சிக்கன் பீஸ் நீ சொல்லுவியா? என்னது இருக்கிறதுல என்னது கொத்து பரோட்டா சாப்பிட்டு தான் ஆசைன்னு சொல்லுவேன். ஆமாம் மக்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்து பரோட்டா சேலஞ்ச் போடலாமா வேணாமா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் சொன்னால் அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியும். அவங்க சாப்பிடலாம் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். என்ன ரீசன்னா சாப்பிட்டு கொத்து பரோட்டா தான். இது கொத்து பரோட்டா இல்லை, இங்கே பாரு கொத்து கொத்தாக்குது பாரு, அதனால கொத்து பரோட்டா. குத்து பரோட்டா சாப்பிட்றியா? குத்தி குத்தி இப்போ இது சாப்பிட்றிய குத்து பரோட்டா சாப்பிட்றியா? அது எப்படி செய்யணும் தெரியுமா? இப்போ சொல்லுங்க எப்படி. ஒரு 4-5 பேர் வந்து மாவை நல்லா குத்தி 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 செய்யறதா குத்தி பரோட்டா சாப்பிட்டு நீ அது என்ன சாப்பிட்ற? அது என்னது? இது பிச்சு போட்ட பரோட்டா. அது பேர் நான் பரோட்டா. இப்போ ஐயோ விஞ்ஞானி பாஸ் நீங்களாம் எங்கேயோ இருக்க வேண்டியதான், எங்கே இருக்காங்க வந்து கொண்டுட்டு மாட்டிக்கிட்டான் ஈட்டிங் சேலஞ்சு பண்ணுறதுக்கு. சளி பிடிக்கல மக்களே. இந்த மாதிரி காரமாக இருக்கிற ஐட்டம் சாப்பிட்டா நம்மளை அறியாமல் மூக்கு வாசல் வந்து எட்டி வைப்பார். அது எனக்குன்னு தெரியல, எல்லாருமே அப்படிதான். அதெல்லாம் அசிங்கப்படக்கூடாது, அதெல்லாம் நேச்சுரல். ஆமாம், மனுஷன்றது அதெல்லாம் வரணும், அப்போதான் மனுஷன். இல்லைன்னா மனுஷனே கிடையாது, மிருகம். சரி கிரேவி வேணுமே? ஆஹா அடாடா. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது. ஹோட்டலில் இருந்தால் ஹோட்டலில் இருக்கிற தலைவர் ஃபுட்டை போட்டிருக்கோம். பரோட்டா அப்படியே இருக்குது, இருக்கு கிரேவி போட்டு கலையாண்டு இருக்குது. ஆமாம், சிக்கன் பரா பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்றதுக்கு திக்கிட்டுது. அவன் 50 பரோட்டா சாப்பிட்றோம், 100 பரோட்டா சாப்பிட்றோம். எப்படி சாப்பிட்றாங்க? எப்படி சாப்பிட்றாங்களோ தெரியல. எனக்கு தெரியும். என்ன தெரியும்? அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? எல்லாரும் கையில் எடுத்து வராதான் சாப்பிடுவாங்க, இல்லை மூக்காலே சாப்பிடுவாங்க. இல்லை, எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா? நமக்கு வந்து சாப்பிட போகிறது கொஞ்சம் ஆறிடுச்சு, அவங்க சூடாக இருக்கும். உனக்கே தெரியும்னா சூடாக இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ள போகும். பாட்டை செஞ்சு வச்சு அரை பாவி நீ தான் செஞ்சுடுவியோ? நான் தான் ஜெயிப்பேன் சொன்னோம். நான் சாப்பிட்டு வச்சு ஜெலம் சொல்கிறேன், நான் முடியாது, இது ஜெயிக்க முடியாது. அதெல்லாம் அப்போ சாப்பிடணும். சரி, எனக்கு வந்து அழுகியாக வருது கேட்டு. எவ்வளோ போட்டா 15 போட்டா சாப்பிட்டேன் தான் எனக்கு அழுகியாக வருது. காலி ஆயிடுச்சா?
பாவி சீக்கிரமாக சாப்பிட்டேன் பாருங்க. இந்த சால்னால ஒரு வேலை செய்யட்டுமா? இவ்வளோ இன்னும் ஒரு வேலை செய்யட்டுமா? வேணாம். இல்லை செஞ்சுங்க. வேணாம். நீ தான் ஜெயிச்சிட்ட, அப்புறம் தான் பேசி காமிக்கிற விடு. ஜெயிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் இது இன்னும் முடியல. ஏன் அது சொல்லலாமா? பின்னாடி வச்சுட்டாங்களா? நீ வேணா வீடியோ ஆன அப்புறமா ரிவைன் கூட பண்ணி பார்த்துக்கோ. நான் எதுவுமே எடுத்துருக்கேன். நான் சாப்பிட்டு இந்த சிக்கனை தெரியல ராபி. சாப்பிட்டு எவ்வளோ சாப்பிட்ருப்போம். எவ்வளோ எலும்பு போட்டுருக்கு பாரு. மக்கள் நான் எதுக்காக ஜெயிச்சேன் வித்துணுமோ வக்காமேன். ஏன்னா எத்தனாவது சேலஞ்சு இது, எத்தனாவது இத்தனை சேலஞ்சு நான் தான் வின்னு அப்படின்னு சொல்லி சொல்லி இவருன்னு ரொம்ப வெறுப்பேற்றுவார். அதுக்காக தான் ஜெயிச்சிரு. எப்படி கேமரா தெரியும் ஜெயிச்சிருக்காங்க. அங்கே சொல்லு எனக்கு. ஜெயிச்சிட்டா யார் ஜெயிச்சிட்டா? ராபிட் ஜெயிச்சிட்டாங்க சொல்கிறேன். இதுதான் ஒரு சந்தோஷம். சத்தி ஜெயிச்சிட்டான்னு சொன்னால் இது ஒரு சந்தோஷம். அதை விட்டு நீ காங்கிரஸ் சொல்லு இல்லை பிஜேபி சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு மீட்டிங் சேலஞ்சில் பொலிட்டிக்கல் கொண்டு வரக்கூடாது. பொலிட்டிக்கலாக சார் கொண்டு வரலாம். கங்க்ராச்சுலேஷன் சரி இறக்கிற வாய்ப்பு எனக்கு இதுதான் லேசன். சரி ஓகே. இதேமாதிரி எங்கள் வீடியோ பார்க்கணுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கிழக்க பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் ஃபாலோவர் யாருனாலும் வீடியோ நிறைய பார்க்குறேன் நான் சொன்னாங்க. வீடியோ நான் உங்கள் நிறைய பார்க்குறேன், வீடியோ நிறைய வருது எல்லாம் சொல்கிறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஆனால் வீடியோவை முழுசாக பார்க்க மறந்துடுறேங்க. இப்படி ஓட்டி பார்க்காம கொஞ்சம் பொறுமையாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இதேமாரி வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பண்ணுறோம். வெயிட்டிங்கில் இருக்கோம். பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். இந்த கேமோட வின்னர் சக்தி.